கரணம் மரணம் மழை காரணமாக நிரம்பும் ஆபத்தை உணராமல் கோவை தற்போது இடைவெளி இல்லாமல் மழை பெய்து வந்ததால் குளங்கள் நிரம்பியிருக்கிறது. மழை காரணமாக நிரம்பும் குளக்கணைகள் இறுதி தன்மை இல்லாத நிலையில் ஆபத்தை உணராமல் பெற்றோர்களுடன் குழந்தைகள் மீன்பிடிக்க சென்றனர். உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என எச்சரிக்கை வலை அமைக்கப்பட்டுள்ளது. வளையத்தை தாண்டி குழந்தைகளுடன் மீன்பிடிக்கும் பெற்றோர்கள் இது குறித்து குள பாதுகாப்பில் உள்ள ஊழியர்கள் கூறுகையில், மழை தூறலாக வந்து கொண்டே இருக்கும் இந்த மழை குளத்தை சுற்றி பதிக்கப்பட்டுள்ள கருங்கற்கள் மண்ணெண்ணெய் ஊற்றியது போல இருப்பதால் வழுக்கள் அதிகமாக காணப்படுகின்றது. இதை மக்களிடம் எடுத்து சொன்னாலும் கேட்பதே இல்லை என்கின்றனர். குறிப்பாக ஆற்றுப்பாலம், சுண்ணாம்பு கல்வாய், அணைக்கட்டு மற்றும் குப்பளம், பெரியகுளம் என்ற அனுமதிக்கப்பட்ட இடத்தை தாண்டி மக்கள் செல்கின்றனர். கூடவே குழந்தைகளையும் அணைக்கட்டுவது வாகனங்கள் பெரிதும் செல்கின்றனர். கரணம் தப்பினால் மரணம் என்ற ஆபத்தை உணராமல் உள்ளே சென்று மீன் பிடிக்கின்றனர் என ஆதாரங்களுடன் தெரிவிக்கின்றனர்.